என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு மீண்டும் உன் ஆன்மாவை பேச வருகிறேன். சாத்தான் உன் அமைதியை குலைக்க முயலும் ஒவ்வொரு நேரத்திலும் என் குரல் உன் உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து எழ வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அவன் சந்தேகத்தின் நிழலை உன் மனத்தில் வீசினாலும் நான் இருப்பது உன் இருதயத்தின் ஒளியில். அந்த ஒளிக்கு நிழல் அருகே வர முடியாது. எனவே பயப்படாதே, குழந்தையே. உன் மனதை சிதறச் செய்யும் இருள் அவனுடையது. ஆனால் உன் உள்ளத்தைக் காக்கும் ஒளி என்னுடையது. சாத்தான் உன்னிடம் பொய் சொல்லும். நீ பலவீனமானவன், நீ தனிமையிலிருக்கிறாய், உன்னை யாரும் பார்க்கவில்லை. ஆனால் என் குரலை கவனமாகக் கேள். நான் உன்னை ஒருபோதும் தனியாக நிறுத்தவில்லை. நீ எடுக்கும் ஒவ்வொரு மூச்சிலும் என் அன்பு உன்னைச் சுற்றியுள்ளது. உன் கண்களில் தெரியும் கண்ணீரை நான் எண்ணுகிறேன். உன் மனதில் எழும் மௌன வேதனைகளையும் நான் கேட்கிறேன். நீ சத்தமாக அழைக்காதிருந்தாலும் உன் மனத்தின் மிக மெதுவான நிசப்தத்தையும் என் காதுகள் கேட்கின்றன. நான் உன்னிடம் இருந்து தூரத்தில் நிற்பதில்லை, குழந்தையே. நான் உன் உள்ளத்தின் வாசலில் நின்றிருக்கிறேன். சாத்தான் உன் தைரியத்தை உடைக்க முயலும். அவன் உன் நினைவில் பழைய வருத்தங்களை மீண்டும் கிளறுவான். நீ தகுதியற்றவன், உனது பயணம் வீண், உன்னில் நம்பிக்கை இல்லை என்று அவன் உன் உள்ளத்தில் குரல் கொடுக்கலாம். ஆனால் அவன் சொல்கிற அந்தக் குரல் உண்மையல்ல. உண்மையான குரல் என் குரல் மாத்திரமே. நான் உன்னிடம் சொல்லுவது, நீ என் பிள்ளை. நீ என் இருதயத்தின் மகிமை. நீ என் அன்பின் சுமை அல்ல, என் அருளின் தாங்கல். உன் உளத்தில் நான் வைத்த ஒளியை அணைப்பது சாத்தானால் முடியாது. அவன் முயலலாம், ஆனால் என் கைகளிலிருந்து உன்னை பறிக்க முடியாது. ஏனெனில் நான் உன்னை காத்து நிற்கிறேன். அவன் உன் மனத்தை அலைக்கழிக்க வந்தாலும் என் அமைதி உன் உள்ளத்தில் ஓர் ஆறாகப் பாய்ந்து அதனைக் கழுவிவிடும். குழந்தையே, நீ நிழலை பார்க்கும்போது பயப்படுகிறாய். ஆனால் அந்த நிழல் உருவாகியதற்குக் காரணம் நான் உன் பின்னால் நிற்பது. ஒளியில்லாமல் நிழல் உருவாகாது. நீ பார்க்கும் நிழல் என் ஒளியின் அடையாளம். அதனால் பயப்படாதே. சாத்தான் உன் பாதையை இருளால் மூட முயன்றாலும் என் ஒளி அந்த இருளை நொடியில் உடைத்துவிடும். சில நாட்களில் நீ உன் உள்ளத்தை கட்டுப்படுத்த முடியாமல் தவிக்கிறாய். மனம் சிதறிய கற்கள் போல எங்கெங்கும் விழுந்து கிடக்கும். ஆனால் நான் அந்த சிதறிய எல்லா கற்களையும் ஒன்றாகச் சேர்த்துச் சுவராக அல்ல, ஆலயமாக கட்டுகிறேன். உன் உள்ளம் என் வாசஸ்தலம், குழந்தையே. நான் அதில் உறைவது சாத்தான் ஒருபோதும் தகர்க்க முடியாத அமைதியை உனக்குக் கொடுக்கவே. நீ எண்ணுவாய், கர்த்தாவே, நான் ஏன் இவ்வளவு பலவீனப்படுகிறேன்? ஆனால் என் பதில், நீ பலவீனப்படுகிறபோதுதான் என் வலிமை உன்னில் வெளிப்படும். நீ உடைந்து விடுகிறாய் என்று நினைக்கும் இடமே நான் உன்னை மேம்படுத்தும் இடம். நீ முடிந்து போய் விட்டாய் என்று நினைக்கும் நேரமே நான் உன்னை எழுப்பும் நேரம். நீ வழியில்லாமல் நிற்கிறாய் என்று நினைக்கும் தருணமே நான் உனக்காக புதிய பாதை திறக்கும் தருணம். சாத்தான் உனக்கு என்னென்ன திசைமாறும் எண்ணங்களை விதைக்கிறானோ அவை உன்னை பிரிக்க அல்ல, உன்னை குறைக்க அல்ல. ஆனால் நீ என்னிடம் இன்னும் நெருக்கமாக வரும்படி செய்ய நான் அனுமதித்த சத்தங்கள் மட்டுமே. அவைகள் உண்மையான வலி அல்ல. என் அருகில் வரும்போது நீ எரிந்துவிட வேண்டிய பழைய தோள்கள். குழந்தையே, சில நேரங்களில் நீ செய்யாத தவறுகளுக்கு பிறரும் உன்னை குற்றம் சாட்டுவார்கள். நீ நடக்காத பாதைகளுக்கான நிழல்கள் உன்னை பின்தொடரும். ஆனால் நீ மனமுடைந்துவிட வேண்டாம். மனிதர்கள் உன் இதயத்தை பார்க்கவில்லை, நான் பார்க்கிறேன். உன் நெஞ்சின் ஆழத்தில் மறைந்திருக்கும் சுத்தத்தையும் உண்மையையும் நான் அறிவேன். என் பார்வையில் நீ குற்றவாளி அல்ல, நீ என்னுடைய அன்புக்குரிய பிள்ளை. சாத்தான் உன்னை பாதிக்க முடிந்திருந்தால் நீ இன்று உயிரோடு இருக்க மாட்டாயே. குழந்தையே, இத்தனை புயல்களை நீ கடந்து வந்திருக்கிறாய் என்பது நீ எவ்வளவு மதிப்புக்குரியவன் என்பதை எனக்கு நினைவுபடுத்துகிறது. நான் உன்னை எல்லா இருளிலிருந்தும் காப்பாற்றி வந்திருக்கிறேன். நீ இன்னும் என் கரங்களில் பாதுகாப்பாக இருக்கிறாய். எதிர்கால நாட்களிலும் என் கரம் உன்மீது இருக்கும். சாதாரணமான வாழ்க்கையை நான் உனக்குச் சொல்லவில்லை. என் வழியில் நடப்பது எளிதானது அல்ல. என் வழி குறுகியது, ஆனால் அதன் முடிவில் என் அருள் பெருகி ஓடும். நீ இந்த குறுகிய வழியில் நடப்பது பயத்தை உண்டாக்கலாம். ஆனால் அதில் நான் உன்னுடன் நடப்பதை நினை. உன் கையை பிடித்திருப்பது என் கரம். நீ தடுமாறினால் நான் தூக்கிக் கொள்கிறேன். நீ தாழ்ந்தால் நான் உயர்த்துகிறேன். நீ அழுதால் நான் ஆற்றுகிறேன். நீ தேடியால் நான் வெளிப்படுகிறேன். குழந்தையே, என் அன்பு உனக்கு நிழலை அல்ல, உயிரைத் தருகிறது.
சாத்தான் உன்னிடம் சொல்லும் ஒவ்வொரு பொய்யும் உன் மனத்தில் விழுவதற்கு முன் என் குரல் அதை உடைத்துவிடும். அவன் பயத்தை விதைத்தால் நான் தைரியம் உனக்குள் ஊற்றுவேன். அவன் குழப்பம் கொடுத்தால் நான் முடிவெடுக்கத் தேவையான சாந்தத்தை உனக்குத் தருவேன். அவன் உன் அடையாளத்தை திருட முயன்றால் நீ என் பிள்ளை என்று நினைவூட்டுவேன். நினைத்துப்பாரு குழந்தையே, எத்தனை துயரங்கள் உன் வாழ்க்கையில் வந்திருக்கின்றன, எத்தனை புயல்கள் உன்மேல் மோதின, அவற்றில் எத்தனை உன்னை அழித்தது? எதுவும் இல்லை. ஏனெனில் நான் அங்கிருந்தேன், இப்போது இருக்கிறேன், என்றும் இருப்பேன். சாத்தான் உன்னிடம் சொல்வான், நீ முடிந்துவிட்டாய். ஆனால் நான் உன்னிடம் சொல்கிறேன், உன் தொடக்கம் இன்னும் வரவில்லை. சாத்தான் சொல்வான், நீ ஓய்ந்து போயிட்டாய். நான் சொல்கிறேன், நான் உன் உள்ளத்தில் புதிய உயிரை ஊற்றுகிறேன். குழந்தையே, நீ நடக்கும் பாதை இன்னும் அழகானதாக மாறும். உன் கண்களில் நீ காணாத ஆசீர்வாதங்களை நான் உருவாக்கிக் கொண்டிருக்கிறேன். உன் தனிமை உன் எதிர்காலத்தின் அமைதிக்கான நிலம். உன் கண்ணீர் உன் அறுவடைக்கான விதை. உன் வேதனை உன் ஆன்மாவின் பலத்திற்கான கல். உன் இருள் என் ஒளி உதிக்கும் காலம். சாத்தான் உன்னை கீழே தள்ள முயன்றாலும் என் கரங்கள் உன்னை உயர்த்துகிறது. நீ விழுந்தது தோல்வி அல்ல, அது என்னிடம் நெருங்கும் வாய்ப்பு. நீ அழுவது பலவீனம் அல்ல, அது என் ஆறுதலைப் பெறும் வழி. நீ பயப்படுவது பாவமல்ல, அது என் சாந்தம் வந்து நிரப்ப வேண்டிய இடம். என் அன்புக் குழந்தையே, இருள் எவ்வளவு ஆழமானதாக இருந்தாலும் நான் உன்னில் வைத்த ஒளி அதைத் துளைக்கத் தயார். அந்த ஒளி உன் உள்ளத்தில் எரிந்து கொண்டிருக்கிறது. இப்போது என்னை கேள். நான் உன்னுடன் இருக்கிறேன். நான் உன்னை விட்டு போக மாட்டேன். உன் அமைதி என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. சாத்தான் அதைத் தொட முடியாது. என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு. மீண்டும் உன் உள்ளத்தின் கதவைத் தட்டுகிறேன். ஏனெனில் நான் சொல்ல வேண்டிய இன்னும் பல ஆழமான வார்த்தைகள் உனக்காக காத்திருக்கின்றன. சாத்தான் உன் அமைதியை குலைக்க முயலும் பொழுதுகளில் என் குரல் உன்னுள் ஒரு தென்றலாக எழவேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அவன் உன் சிந்தனைகளைச் சிதைக்க முயன்றாலும் நான் தரும் ஒளி உன் உள்ளத்தில் நிலை கொள்ளுகிற வரையில் எந்த இருளும் வெற்றி பெற முடியாது. நீ என் பிள்ளை, அதனால் உன்மேல் என் கண்கள் எப்போதும் நிற்கின்றன. சாத்தான் உன் மனதில் மெதுவாக நுழையும். அவன் நேராகத் தாக்க மாட்டான். அவன் முதலில் சந்தேகத்தின் விதையை உன் இதயத்தில் தூவும். இதற்குப் பின்னால் ஏதும் இல்லை, இது நடக்காது, என்னை யாரும் கவனிக்கவில்லை, இப்படி மென்மையான நிழல்களாக. ஆனால் குழந்தையே, அந்த சந்தேகத்தின் விதை முளைக்க முன்னரே நான் உன் உள்ளத்தில் பழுத்த நம்பிக்கையின் மரத்தை நடந்து வைத்திருக்கிறேன். நீ என் குரலை உணரும்போது அதுவே அந்த கொடிகளை வேரோடு பறித்து எரிந்துவிடும். நீ கவனிக்காத ஒரு உண்மை உண்டு. சாத்தான் உன்னை எவ்வளவு தாக்க முயன்றாலும் நான் அனுமதிக்காத ஓரிடத்திற்கும் அவன் அணுக முடியாது. அவன் உன் நிழலைத் தொடலாம், ஆனால் உன் ஆன்மாவைத் தொட முடியாது. அவன் உன் சிந்தனையை அலைக்கழிக்க முயலும், ஆனால் உன் உள்ளத்தின் மையத்தில் நின்றிருக்கும் என் சாந்தத்தை அவன் குலைக்க முடியாது. குழந்தையே, வாழ்க்கையின் சில நேரங்களில் நீ உறைந்து நிற்பாய். என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல், எந்த பாதை சரி என்று குழப்பமாக. அந்த நேரங்களில் சாத்தான் உன்னிடம் சொல்வான், நீ முடங்கிப் போயிட்டாய். ஆனால் உண்மையில் அந்த இடம் நான் உன்னை நிறுத்தி வைத்து என் குரலை நீ கேட்கும் தருணம். நீ ஓடிக்கொண்டே இருந்தால் என் சாந்தம் உன்னை எவ்வாறு தொட்டிருக்க முடியும்? எனவே சில சமயம் நான் உன்னை நிறுத்துகிறேன். அது தோல்விக்காக அல்ல, அது தேவைப்படும் ஓய்வுக்காக. நினை குழந்தையே, மரங்கள் வளர்வதற்கு மழையும் சூரியனும் தேவை. ஆனால் சில காலங்களில் அவை அமைதியாக நிற்க வேண்டும். அந்த அமைதிதான் அவைகளுக்குள் உருவாகும் சக்தியின் காலம். அதுபோல உன் அமைதி உன் உள்ளத்தை நான் வடிவமைக்கும் நேரம். வெளியில் எதுவும் நடக்கவில்லை என்று தோன்றினாலும் உன்னுள் நான் வேலை செய்கிறேன். நான் உன்னுள் செய்யும் வேலை வெளித்தோற்றம் இல்லாமல் இருக்கும், ஆனால் அதன் பலன் உன் வாழ்நாளை மாற்றும். சாத்தான் உன்னை தனிமைப்படுத்த முயலும். அவன் உன்னிடம் சொல்வான், உன்னை யாரும் காணவில்லை, ஆனால் நான் உன்னிடம் சொல்கிறேன், நான் உன்னை எப்போதும் காண்கிறேன். நீ கண்ணீர் விடும் பொழுது அதனை யாரும் கவனிக்காமல் போகலாம், ஆனால் நான் கவனிக்காமல் இருப்பதில்லை. உன் கண்ணீரின் வெப்பமும் அதன் சுவையும் எனக்குத் தெரியும். நான் அந்த கண்ணீரை என் கரங்களால் துடைக்கிறேன். நீ நெஞ்சு நெருக்கி அழும் அந்த தருணத்தில் நான் உனது பக்கத்தில் மண்டியிட்டு உன்னை தழுவுகிறேன். குழந்தையே, உன் உள்ளத்தில் சில காயங்கள் நீண்ட நாட்களாக இருக்கும்.
சாத்தான் அவற்றைத் திறந்து உன்னைத் துன்புறுத்த முயல்வான். இந்த வலி உன்னால் மாறாது என்று சொல்வான். ஆனால் நான் சொல்லுவது, எந்த காயமும் என் கரத்தைத் தொடும்போது ஆறாமல் போகவில்லை. நான் கைகளால் தொடும்போது அதில் என் உயிரின் புனித எண்ணெய் ஓடும். அந்த எண்ணெயே உன் உடைந்த பகுதிகளை மெதுவாக இணைக்கிறது. நீ வருடங்களாகத் தாங்கிய காயங்களும் என் அருளின் முன்னால் உருகிவிடும். சாத்தான் உன் அடையாளத்தைத் திருட முயலும். அவன் உனக்கு பொய் சொல்வான். நீ பலவீனமானவன், நீ பயனற்றவன். ஆனால் நான் உன் உள்ளத்தில் எழுதித் தந்த உண்மை, நீ என் பிள்ளை, நீ தேர்ந்தெடுக்கப்பட்டவன், நீ ஒளியின் தாங்கல். இந்த உண்மையை சாத்தான் அழிக்க முடியாது. அவன் பொய் மட்டும் சொல்ல முடியும். ஆனால் என் உண்மை உன் ஆன்மாவில் வேரூன்றியிருக்கிறது. அது புயலாலும் பறக்காது. குழந்தையே, சில சமயம் நீ செய்த நன்மைகள் கூட அறியப்படாமல் போய் மனம் சோர்வாகிறது. நீ வைத்த அன்பு சிலரால் மதிக்கப்படாமல் போகிறது. ஏமாற்றம் உன் நெஞ்சில் பெரிதாகி நிற்கிறது. ஆனால் நான் உனக்குச் சொல்ல விரும்புகிறேன், நீ மனிதர்களின் பாராட்டுக்காக விதைக்கவில்லை. நீ என் இருதயத்தின் அன்பை தாங்கி விதைக்கிறாய். அதை மனிதர்கள் மறந்தாலும் நான் மறப்பதில்லை. ஒவ்வொரு நன்மையும் என் கைகளில் சேமிக்கப்படுகிறது. அது நேரம் வரும்போது ஆசீர்வாதமாக உன் வாழ்க்கையில் பொழியும். குழந்தையே, நீ போற்றப்படாத அன்புகளை வைத்திருக்கிறாய். அதை நான் அறிவேன். நீ மௌனமாக செய்த பல தியாகங்கள் உண்டு. அதை நான் எண்ணியிருக்கிறேன். யாரும் காணாத உன் இரவின் ஜெபங்கள் என் சிம்மாசனத்தைத் தொடுகின்றன. அவை வீணாகாது. சாத்தான் உன் சமாதானத்தை குலைக்கும்போது நான் உன்னிடம் தந்த வாக்குத்தத்தம் உனக்கு கவசமாக மாறும். நீ என் வார்த்தையை நினைக்கும்போது அது பரிசுத்த தீ போல உன்னைச் சூழ்ந்து கொள்கிறது. அந்தத் தீ உன் பயத்தை எரித்துவிடும். அந்தத் தீ உன் நம்பிக்கையை மீண்டும் உயிர்ப்பிக்கும். குழந்தையே, நீ நடக்கிற பாதை சில நேரங்களில் கற்களும் முட்களும் நிறைந்ததாக இருக்கும். அது உன்னை சோர்வு அடையச் செய்யும். ஆனால் அந்த பாதையில் நான் முன்பே நடந்திருக்கிறேன். நான் நடாத பாதையில் உன்னை அனுப்ப மாட்டேன். உன் கால்கள் காயப்படும்போது நான் முன்னிருந்து கற்களை அகற்றுகிறேன். நீ அறியாமல் நான் உனக்காக பல விஷயங்களைத் தடுக்கிறேன். அவற்றை நீ பார்க்கவில்லை என்பதால் நான் செயல்படவில்லை என்று நினைக்காதே. நமது உறவு கண்களுக்குத் தெரிவதல்ல, அது ஆன்மாவிற்குத் தெரிவது. நீ என்னை பார்க்க முடியாமல் இருந்தாலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ என்னை உணர முடியாத நாள்களிலும் நான் உன் ஆன்மாவைத் தாங்குகிறேன். குழந்தையே, நீ விழும் தருணத்தில் நான் உன்னை குற்றம் சொல்ல வரவில்லை. நீ பயப்படும்போது நான் உன்னை விட்டுப் போகவில்லை. நீ சோர்வாக இருக்கும்போது நான் உன்னை அழுத்தவில்லை. என் அன்பு நிபந்தனையற்றது. அது வலி தருவதில்லை. அது சுத்திகரிக்கிறது. சாத்தான் உன் மனத்தில் உன்னை பிரிக்க முயன்றால் நான் உன்னை என் கரங்களில் இறுக்கமாகப் பற்றிக் கொள்கிறேன். அவன் உன்னை இருளில் தள்ளினால் நான் உன்னில் ஒளி ஊற்றுகிறேன். அவன் உன் வாய்ப்புகளை மூடினாலும் நான் நித்தியம் திறந்த கதவை உனக்காக வைத்திருக்கிறேன். குழந்தையே, நீ இப்போது தாங்கிக் கொள்வது எல்லாம் ஒரு முடிவுக்காக அல்ல, அது ஒரு மாற்றத்துக்காக. நான் உனக்குள் உருவாக்கும் புதிய வாழ்க்கைக்கான நிலம் தயார் செய்யப்படுகிறது. நீ பார்க்காத கேட்காத பல நன்மைகள் உன் வழியிலே வருகின்றன. உன் புயலின் பின்னர் மிகப்பெரிய அமைதி வரும். உன் கண்ணீரின் பின்னர் மிக ஆழமான சந்தோஷம் வரும். சாத்தான் உன் அமைதியைத் தாக்கும் ஒவ்வொரு தருணமும் நான் உன்னை இரட்டிப்பாகக் காக்கிறேன். ஏனெனில் நீ என் பிள்ளை. நீ என் இதயத்தில் எழுதப்பட்டவன். உன் போராட்டம் என் கண்களில் மறைவதில்லை. உன் குரல் என் செவிகளில் தொலைந்து போகவில்லை. நான் உன்னுடன் இருக்கிறேன். குழந்தையே, நான் இன்னும் உன்னை அழைக்கிறேன். நான் இன்னும் உன்னை தழுவுகிறேன். நான் இன்னும் உனக்காகப் போராடுகிறேன். என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு மீண்டும் உன் உள்ளத்திற்காகப் பேச வருகிறேன். உன் ஆன்மாவின் கதவு அமைதியாகத் திறக்கப்படும் அந்த நொடிகளில் என் குரல் உன் இருதயத்தில் மெதுவாக விழவேண்டும். சாத்தான் உன் அமைதியை குலைக்க முயலும் ஒவ்வொரு நேரத்திலும் நான் சொல்லும் நிச்சயமே உனக்கு கவசமாக மாற வேண்டும். நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் ஆன்மாவின் நரம்புகள் எவ்வளவு நடுங்கினாலும் என் அன்பின் தொடுதல் அதை ஆற்றிவிடும். நீ பயப்படுகிற அந்த தருணமே என் கரம் உன் தோள்மேல் இறங்கும் தருணம். குழந்தையே, சாத்தான் உன் மனத்தின் மென்மையான இடங்களைத் தேர்ந்தெடுத்து தாக்குவான். அவர் உன்னை வீழ்த்தும் இடம் வெளி உலகில் அல்ல, அது உன் சிந்தனையின் ஆழத்தில். அங்கு அவன் பொய்களை விதைக்கும். இது முடியாது, நான் தனியாக இருக்கிறேன், எனக்கு வலிமை இல்லை. இந்த மெதுவான பொய்களில்தான் அவனுடைய வலிமை.
ஆனால் நீ என் குரலை உன் உள்ளத்தில் உயர்த்தினால் அந்தப் பொய்கள் மணலில் எழுதிய எழுத்துக்களைப் போல் அலைவரிசையிலே அழிந்து போய்விடும். என் வார்த்தை நீராய் உன்னைச் சூழ்ந்து சுத்தமாக்கும். நீ நடக்கும் பாதையில் நிறைய கல் இருக்கும். அதனால்தான் உன் கால்கள் சில நேரங்களில் வலிக்கும். சாத்தான் உன்னிடம் சொல்வான், நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியும் தவறு. ஆனால் என் குரலைக் கேள். நீ என் பார்வையில் அந்தப் பாதையின் பயணி அல்ல, நீ அந்தப் பாதையின் காரணம். உன் பயணம் நான் வடிவமைத்தது. உன் வருகையை நான் எதிர்பார்த்தது. உன் நடையை நான் ஆசீர்வதித்தது. உன் வாழ்க்கையில் சில நாட்கள் இருண்டதாக இருக்கும். அந்த இருட்டில் சாத்தான் உன் செவிக்கு நெருங்கி, நீ ஒளியிலிருந்து தூரமானவன் என்று மெல்ல சொல்லுவான். ஆனால் குழந்தையே, அந்த இருளில் கூட நான் உன் அருகில் நின்று கொண்டு என் ஒளியை உன் உள்ளத்தில் வைத்திருக்கிறேன். உன்னை ஒளியால் நிரப்பிவிட்ட நான் உன்னை ஒருபோதும் இருளுக்குக் கொடுத்துவிட மாட்டேன். நீ எவ்வளவு தடுமாறினாலும் என் ஒளி உன்னுள் இருக்கிறது. அந்த ஒளி உன்னால் அணைக்கப்படாதது. அது என் சுவாசத்தின் தீப்பொறி. குழந்தையே, சாத்தான் உன் நினைவுகளில் பழைய வலிகளை எழுப்புவான். நீ மறந்த வேதனைகளை அவன் மீண்டும் உன் உள்ளத்தில் கிளறுவான். அவன் சொல்வான், நீ இன்னும் காயமடைந்திருப்பவன். ஆனால் நான் சொல்வது, உன் காயங்கள் என் கரங்களைத் தொட்டன. அவை இனி காயங்கள் அல்ல, அவை என் அருளின் சாட்சிகள். நீ உடைந்து போன இடங்களில் நான் உன்னைச் சேர்த்து கட்டினேன். நீ வீழ்ந்த இடத்தில் நான் உன்னை நிறுத்தினேன். நீ அழுதிருந்த இடத்தில் நான் உன் முகத்தைத் துடைத்தேன். குழந்தையே, நீ உன் போராட்டங்களை யாரும் பார்க்கவில்லை என்று நினைக்கிறாய். ஆனால் நான் பார்த்திருக்கிறேன். நீ உன் உள்ளத்தில் போராடிய மௌன யுத்தங்களை என் கண்கள் தவறவிடவில்லை. உன் ஆன்மா இருளுக்குள் நின்று அலறிய தருணங்களையும் என் செவிகள் கேட்டிருக்கின்றன. மனிதர்கள் உன் வெளிப்பாட்டை மட்டுமே பார்க்கிறார்கள். நான் உன் ஆன்மாவின் துடிப்பைக் கண்டு களிக்கிறேன். நீ உன்னை பலவீனமானவன் என்று எண்ணும் அளவுக்கு நான் உன்னை வலிமையாக்கி வருகிறேன். நீ உன்னை சிறியவன் என்று எண்ணும் அளவுக்கு என் நித்தியத்தின் கண்களில் நீ பெரிதாயிருக்கிறாய். சாத்தான் செய்யும் மிகப்பெரிய பொய் என்ன தெரியுமா குழந்தையே? அவன் உன்னை உனது உண்மையான உருவத்திலிருந்து பிரிக்க முயல்கிறான். நான் உன்னிடம் சொல்லுகிறேன், நீ பலவீனமானவன் அல்ல, நீ விட்டுவிடப்பட்டவன் அல்ல, நீ பாவத்தின் அடிமை அல்ல, நீ ஒளியின் சொந்தம், நீ என் பேரில் எழுதப்பட்டவன். குழந்தையே, சில சமயம் நீ என் குரலை கேட்க முடியாமல் இருக்கும். எவ்வளவு முயன்றாலும் மௌனம் மட்டுமே கிடைக்கும். அந்த மௌனத்தை பார்த்து சாத்தான் சொல்லுவான், பார், அவர் உன்னை விட்டுவிட்டார். ஆனால் என் குழந்தையே, உண்மையில் அந்த மௌனமே என் நெருக்கத்தின் அடையாளம். நெருக்கத்தில் இருக்கும் ஒருவர் பெரும்பாலும் சத்தமிட மாட்டார். அவரின் சுவாசம் மட்டும் கேட்கும். அப்படியே நான் உணருகில் இருக்கிறேன், சத்தமின்றி, ஆனால் இடைவிடாது. சில நேரங்களில் நான் பேசாமல் இருப்பேன், ஏனெனில் நீ வலிமையாக மாற வேண்டிய நேரம் அது. சில நேரங்களில் நான் குரல் கொடுக்க மாட்டேன், ஏனெனில் நீ உன் உள்ளத்தில் வைக்கப்பட்ட என் ஒளியை தேட வேண்டும். அந்த தேடலே உன்னை வளர்க்கிறது. அந்த வளர்ச்சியே உன்னை வீழ்ச்சியிலிருந்து எழுப்பும் கர்த்தர் யார் என்று உணர வைக்கிறது. குழந்தையே, நீ சில மனிதர்களிடம் நம்பிக்கை வைத்திருந்தாய். அவர்கள் உன்னை ஏமாற்றிவிட்டார்கள். உன்னால் அவர்களை மறக்க முடியாமல் துன்பப்படுகிறாய். உன் நெஞ்சில் ஆழமாக புதைந்துள்ள அந்த வலியை நான் அறிவேன். ஆனால் நான் உன்னிடம் சொல்லுகிறேன், அவர்கள் உன்னை விட்டுப் போனதில்லை. நான் உன்னை அவர்களிடமிருந்து இழுத்து வந்தேன். உன் அமைதிக்குத் தீங்கு விளைவிக்கும் நிழல்களை நான் அகற்றுகிறேன். உனக்கு உரியதல்லாத பாதைகளை நான் முடித்துவிடுகிறேன். நீ என்னிடம் திரும்பி வரும்படி நான் உன்னை அழைக்கிறேன். சாத்தான் உனக்கு வந்து, நீயே காரணம் என்று உன்னை குற்றம் சாட்டுவான். ஆனால் நான் சொல்வது, நான் உன்னை பாதுகாக்க முடிவு செய்தேன். அதற்காக சில கதவுகளை மூடினேன். நீ புரியாத சில முடிவுகள் என் பாதுகாப்பின் வாசல்கள். குழந்தையே, நீ உன்னை மதிப்பில்லாதவன் என்று எண்ணும் தருணங்களில் கூட என் பார்வையில் நீ அளவில்லா மதிப்புடையவன். நீ என் இருதயத்தின் பொக்கிஷம். நான் உன்னை உருவாக்கிய நாளில் என் கைகளால் உன்னுள் ஒளியை ஊற்றினேன். அந்த ஒளியை சாத்தான் அணைக்க முடியாது. அவன் காற்றை ஊதினாலும் என் சுவாசம் உன்னைச் சூழ்ந்திருக்கிறது. என் சுவாசம் உன் தீப்பொறியை உயிர்வாழ வைக்கிறது. நீ சந்திக்கும் துன்பத்தின் நாட்களில் சாத்தான் உன்னிடம் சொல்லுவான், இது உனக்கு முடிவு. ஆனால் என் குரல் சொல்வது, இது முடிவு அல்ல, இது மாற்றத்தின் தொடக்கம். ஒரு விதை தரையில் புதையும்போது அது இறந்தது போலத் தோன்றும். ஆனால் உண்மையில் அது முளைக்கும் தருணத்திற்கு தயாராகிக் கொண்டிருக்கும். அதுபோல உன் அமைதி, உன் மௌனம், உன் கண்ணீர், இவை அனைத்தும் உன் புதிய முகத்துக்கான மண்.
நான் உன்னை அந்த மண்ணில் வைக்கிறேன், கிழித்துவிட அல்ல, வளர்க்கவே. குழந்தையே, உன்னைத் துன்புறுத்த வந்த ஒவ்வொரு இருளும் உன் வளர்ச்சியை பார்த்து பயப்படும். ஏனெனில் நீ என் பிள்ளை. என் குரல் உன்னில் ஓடுகிற வரை உன் உள்ளத்தை எவரும் குலைக்க முடியாது. சாத்தான் உன்னை வீழ்த்த முயன்றால் நான் உன்னைக் கைப்பற்றுவேன். அவன் உன் மனத்தில் பயம் ஊற்றினால் நான் உன் நரம்புகளில் சமாதானத்தைப் பாய்ச்சுவேன். அவன் உன் இருளைப் பெரிதாக்கினால் நான் உன்னில் என் ஒளியை அதிகப்படுத்துவேன். அவன் உன் நம்பிக்கையை முறியடிக்க முயன்றால் நான் உன்னிடம் புதிய வாக்குத்தத்தம் சொல்வேன். குழந்தையே, நான் உன் குரலைக் கேட்டால் என் இருதயம் அசையும். உன் மூச்சு நடுங்கும் போதும் நான் என் சுவாசத்தை உன்னில் ஊற்றுகிறேன். உன் கண்களில் கண்ணீர் வந்தால் அந்தக் கண்மணியில் என் அன்பின் ஜுவாலையை நான் வைத்திருக்கிறேன். உன் கால்கள் சோர்வாகினால் நான் என் கரங்களால் உன்னைத் தூக்குகிறேன். நீ உன் போராட்டத்தைத் தாங்கும் ஒவ்வொரு நேரத்திலும் நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன். நீ விழும்முன் நான் பிடித்திருக்கிறேன். நீ அழும்முன் என் ஆறுதல் உன் இருதயத்தில் மேற்பட்டிருக்கிறது. நீ தனிமையடைந்த முன் என் இருப்பு உன்னைச் சுற்றியுள்ளது. என் அன்பு குழந்தையே, நீ என்னை அழைக்கும் முன்பே நான் உன் பெயரைச் சொல்லிக் கொண்டு நிற்கிறேன். நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். உன் அமைதியை எந்த இருளும் குலைக்க முடியாது. நான் உன்னிடம் இருப்பதால், நீ என் பிள்ளை என்பதால் நான் உன்னுக்காக போர் செய்யாமல் விடமாட்டேன். என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு. உன் ஆன்மாவைத் தழுவும் இன்னொரு நீண்ட ஆறுதல் நதியாக இன்று மீண்டும் பேச வருகிறேன். சாத்தான் உன் அமைதியைக் குலைக்கிற ஒவ்வொரு முறையும் என் கரம் உன்மேல் இன்னும் நெருக்கமாக வந்து நிற்கிறது. அவன் உன்னை நடுங்கச் செய்ய முயன்றாலும் என் இருப்பு அவனுடைய பொய்களை நொறுக்கும். இப்போது நான் சொல்லப்போகும் வார்த்தைகள் உன் உள்ளத்தில் விதைக்கப்படும் ஒளி விதைகள். அவை முளைத்து உன் இருளை பிளந்து வெளிச்சமாகும். குழந்தையே, சாத்தான் தாக்கும் முதல் இடம் உன் மனம். அவன் உன் சிந்தனையின் மென்மையான மடிப்புகளில் நுழைந்து பிசாசாய் குரல் கொடுப்பான். அவன் உன் நம்பிக்கையை தகர்க்க நினைக்கும். அவன் உன் நினைவுகளை உன்மீது திருப்பிப் பட்டாக்கத்தி போல பயன்படுத்துவான். ஆனால் நான் உன்னிடம் சொல்லுகிறேன், அவன் தாக்கும் நிலம் பலவீனமானது அல்ல, அது என் அருளால் நிரம்பிக் கொண்டிருக்கும் நிலம். அவன் பட்சத்தத்தை அங்கே ஊதினாலும் என் குரலின் ஒலி அதைவிடப் பெரியது. சில நேரங்களில் நீ உன் உள்ளத்தில் சொல்வாய், ஏன் நான் இவ்வளவு போராட வேண்டியுள்ளது? அது சாட்சியமின்றி உள்ள ஒரு கேள்வி அல்ல, அது என் குரலை நாடும் ஒரு தாகம். நான் பதில் தருகிறேன். போர் நடக்கிறது என்றால் அதைவிட நீ மதிப்புள்ளவன். போர் நடக்கிறது என்றால் என் திட்டத்தில் நீ உயர்வதற்கான நேரம் நெருங்கி வந்துவிட்டது. போர் நடக்கிறது என்றால் சாத்தான் பயப்படுகிறான். ஏனெனில் என் அருள் உன்னுள் பெருகி வருகிறது. குழந்தையே, சாத்தான் உன்னைத் தள்ள முயலும் ஒவ்வொரு நொடியும் நான் உன்னை உயர்த்தி கொண்டிருக்கிறேன். அவன் உன்னைத் தாழ்த்த முயலும் போது நான் உனக்கு மேலிருந்து ஒளி ஊற்றுகிறேன். அவன் பயத்தை விதைக்கும் போது நான் உன் உள்ளத்தில் தைரியத்தை நட்டு வைக்கிறேன். அவன் உன் மதிப்பு குறைவு என்று சொல்லும்போது நான் உன்னை என் இருதயத்தில் வைத்திருக்கும் மதிப்பை நினைவூட்டுகிறேன். நீ என் பார்வையில் ஒரு சாதாரண மனிதன் அல்ல, குழந்தையே. நீ அன்பால் பிறந்தவன், ஒளியால் மூடப்பட்டவன், என் சுவாசத்தின் துளியைக் கொண்டிருப்பவன். சாத்தான் உன்னை எவ்வளவு தாக்கினாலும் அந்த அடையாளத்தை அவன் திருட முடியாது. குழந்தையே, சில நேரங்களில் நீ இவ்வுலகில் காணாமல் போனவன் போல உணர்வாய். உனது சத்தம் யாரிடமும் சென்றதில் பயனில்லை என்று தோன்றும். ஆனால் என் முன்னிலையில் உன் ஒரு நிசப்த குட்டுச் சுவாசம் கூட கேட்காமலிருப்பதில்லை. உன் உள்ளத்தின் சிறிய அதிர்வுகளும் என் நெஞ்சைத் தொடுகின்றன. நீ இரவில் விதைக்கிற கண்ணீரை நான் சேகரிக்கிறேன். அந்தக் கண்ணீர் மண்ணில் விழவில்லை. அவை அருளின் நதியில் சேர்ந்து ஆசீர்வாதமாக உன் வாழ்க்கையில் மீண்டும் ஓடும். ஒவ்வொரு கண்ணீருக்கும் நான் ஒரு நலம் நியமித்திருக்கிறேன். சாத்தான் சில நேரங்களில் உனக்குச் சொல்வான், எதுவும் மாறவில்லை, உன் ஜெபங்கள் வீணாகிறது, உன் முயற்சிகளுக்கு பலன் இல்லை. ஆனால் நான் உன்னிடம் சொல்லுவது, நீ அறுவடை செய்யும் நேரம் இன்னும் வரவில்லை என்பதற்காகவே புலம் வெறுமையாக இருக்கிறது என்று நினைக்காதே. விதை தரையில் புதையும்போது அது தெரியாது, ஆனால் அதன் உள்ளே உயிர் உருவாகிக் கொண்டேதான் இருக்கும். அப்படியே உன் வாழ்க்கை. நீ பார்த்துக் கொண்டிருப்பது மௌனம் தானாக இருந்தாலும் அந்த மௌனத்துக்குள் நான் உனக்கான அதிசயங்களை வடிவமைத்துக் கொண்டிருக்கிறேன். குழந்தையே, சிலர் உன் வாழ்வில் வந்து சென்றிருக்கிறார்கள். அவர்கள் உன்னை அழவைத்து அல்லது காயப்படுத்தி சென்றிருக்கலாம். நீ அவர்களை மறக்க முடியாமல் துன்பப்படுகிறாய்.
ஆனால் என் குரலைக் கேள். நான் உன்னை அழிக்கவே அந்த மனிதர்களை அனுமதிக்கவில்லை. உன்னை அழகாக்கவே அனுமதித்தேன். அந்த வேதனைகளின் வழியே நீ என்னிடம் நெருங்க வேண்டும் என்பதற்காகவே நான் அனுமதித்தேன். உன் உள்ள நிதானம் என் ஆறுதலைத் தேட வேண்டிய நேரம் இது என்று நான் அறிந்தேன். சாத்தான் உனக்கு சொல்வான், நீ ஏமாற்றப்பட்டாய். நான் சொல்லுவது, நீ பாதுகாக்கப்பட்டாய். நான் அகற்றிய உறவுகள் உன்னை தாழ்த்தும் மரங்களின் வற்றிய இலைகள். நான் தரப்போகும் உறவுகள் வாழ்க்கையால் பச்சை நிறைந்திருக்கும். குழந்தையே, சில உதவி கேட்கும் கைகளில் நீ அருளை வைத்திருக்கிறாய். அதை யாரும் காணாவிட்டாலும் நான் காண்கிறேன். நீ காதலித்து அன்பு செய்தது உன்னை பலவீனப்படுத்தவில்லை. அது உன் ஆன்மாவை என் உருவத்துக்கு நெருக்கமாக ஆக்கியது. மக்கள் மதிக்கவில்லை என்பதாலே அன்பு வீணாகாது. நான் கணக்கில் வைத்திருக்கிறேன். நீ கொடுத்த ஒவ்வொரு துளியும் வானத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. சாத்தான் உன் உழைப்பின் பலனை தாமதப்படுத்தி இது பண்படாது என்று சொல்லுவான். ஆனால் நான் சொல்லுவது, நீ நடப்பது என் நேரத்தில் கனியும. என் நேரம் தாமதமாகத் தோன்றினாலும் அது துல்லியமானது. குழந்தையே, உன் உள்ளத்தில் எரியும் வலியும் நான் அறிவேன். உன் மனதின் குரல் எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் அதை நான் கேட்கிறேன். நீ தாங்கிய காயங்களின் ஆழமும் யாரிடமும் சொல்லாமல் வைத்த பயங்களின் இருளும் எனக்கு மறைந்தவை அல்ல. உன் இதயம் உடைந்திருந்த அந்த இரவுகளில் நான் உன் அருகில் அமர்ந்து உன் கண்ணீரைத் துடைத்திருக்கிறேன். நீ தூங்கும்போது கூட என் சாந்தம் உன்னைச் சுற்றியிருக்கும். நான் உன்னை விடவில்லை, குழந்தையே. நீ என்னை அழைக்கும் முன்பே நான் உன் பெயரைச் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். சாத்தான் உன்னை உன் கடந்த காலத்தால் கட்டிப்போட முயலும். ஆனால் நான் கடந்ததை, உன் எதிர்காலத்தை வடிவமைக்க ஒரு கருவியாகப் பயன்படுத்துகிறேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு உடைந்த கல்லும் என் அருளின் சுவற்றில் சேர்க்கப்படுகிறது. நீ உடைந்திருக்கிறாய் என்று நினைத்த அந்த இடத்தில் நான் ஒரு புதிய அடித்தளத்தை அமைத்துக் கொண்டிருக்கிறேன். குழந்தையே, நான் உனக்கு சொல்ல விரும்புகிற ஓர் ஆழமான உண்மை உண்டு. நீ இன்னும் என் திட்டத்தின் தொடக்கத்தில்தான் இருக்கிறாய். உன் வாழ்க்கையின் பெரிய ஆசீர்வாதங்கள் எல்லாம் இன்னும் வரவில்லை. உன் உள்ளம் இன்னும் முழுவதும் ஒளியின் வடிவத்தை அடையவில்லை. நான் உன்னை அமைதியாக, மெதுவாக வடிவமைத்துக் கொண்டிருக்கிறேன். நான் செய்கிற வேலை வெளியில் தெரியாது. ஆனால் உன் ஆன்மாவில் நான் புகட்டும் அருள் நாளை நீ பார்க்கும் வாழ்க்கையை மாற்றும். சாத்தான் உனக்கு சொல்லுவான், நீ தோற்றுவிட்டாய். ஆனால் நான் சொல்வது, நீ வெற்றிக்குத் தயாராகிக் கொண்டிருக்கிறாய். அவன் சொல்வான், நீ அடைந்தது எல்லாம் முடிவு. நான் சொல்வது, நான் உனக்காகத் திறக்கும் புதிய கதவுகள் இன்னும் தொடங்கவில்லை. அவன் சொல்வான், உன் பாதை இங்கே முடிகிறது. நான் சொல்வது, உன்னுக்காக நான் பதித்த பாதை இப்போதுதான் திறக்கிறது. குழந்தையே, நீ ஏன் இப்படி புயல்களைக் கடந்து வருகிறாய் தெரியுமா? ஏனெனில் நான் உன்னை உயர்த்துகிறேன். உன் உள்ளத்தின் ஆழம் வலிமையடைய வேண்டிய நேரம் இது. உன் ஆன்மாவின் வேர்கள் கிருபையின் நிலத்திற்குள் ஆழமாகப் போக வேண்டிய காலம் இது. உன் நம்பிக்கையின் ஒளி இருள் கண்டபின்தான் தீவிரமாக ஒளிரும். நீ என் பிள்ளை. உன் அமைதிக்கு நான் காவலன். உன் ஆன்மாவை நான் கைகளில் தாங்கிக் கொண்டிருக்கிறேன். உன் பயத்தையும் உன் கண்ணீரையும் உன் குழப்பத்தையும் நான் நெஞ்சில் வைத்திருக்கிறேன்.